நண்பர்களே, கடல் எல்கைக்கு தான் இன்னைக்கு வந்திருக்கோம். கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்ட்ல இருக்க ஒரு ஃபிஷிங் ஹார்பர் தான் நண்பர்களே. இது எந்த இடம், எங்க இருக்கு, நம்ம எப்படி வந்தோன்றத பத்தி தான் இந்த வீடியோ இருக்க போகுது. தம்பியை நேத்தே ஃபிட் செக் பண்ணிட்டு வீட்டுக்கு கொண்டு வந்து இறக்கியாச்சு. நாளைக்கே ஒரு ட்ரையல் ரைடு 25 கிலோமீட்டர் போலான்னு முடிவு பண்ணிட்டேன். தேவையான பொருட்கள்லாம் எடுத்துட்டு காலைல 5 மணிக்கே கிளம்பியாச்சு. ரொம்ப நாள் கழிச்சு சைக்கிள் ஓட்டுறனால நினைக்கிறேன் ஒரு தினசா தான் இருந்துச்சு. போக போக கண்ட்ரோலுக்கு வந்துருவாப்புலன்னு நினைக்கிறேன். ஃபர்ஸ்ட் ஹைட்ரேஷன் பிரேக் எடுத்துக்கிட்டோம். ரன்னிங்கை விட சைக்கிளிங் ரொம்ப ஜாலியாக இருந்துச்சு. என்னன்னு பார்த்தீங்கன்னா ஸ்லோப்பில் அப்படியே தலைமை பாஞ்சு புல்லட் வேகத்தில் போயிட்டு இருக்கான். நம்ம இன்றைய இலக்கு தேங்காய்பட்டினம் ஃபிஷிங் ஹார்பர் போயிட்டு வர்றது தான். ஒரு வழியாக கடலுக்கு அருகாமையில் வந்து சேர்ந்துட்டோம். தலைவனை பார்க்கிங்கில் போட்டு என்ன மீன்லாம் மார்க்கெட்டில் இருக்குன்னு நோட்டா விடுறதுக்கு கிளம்பிட்டோம். இங்கே எல்லாமே ஃப்ரெஷ் தான். இந்த போட்டில் அப்படியே ஃப்ரெஷ்ஷாக கொண்டு வந்து கரையில் வச்சு அப்படியே வித்துருவாங்க. கொண்டு மீன்கள் எல்லாம் ஏலத்தில் விடுவாங்க. யார் வேணாலும் ஏலம் எடுத்துக்கலாம். ஒரு கூடையில் இருக்க மீன் 2500 ரூபாய்க்கு ட்ரேட் ஆகிட்டு இருந்தாப்புல. அப்போதான் ஞாபகம் வந்துச்சு நான் திரும்ப வீட்டுக்கு மிதிவண்டியில தான் போகணும்னு. இடம் ரொம்பவே அருமையாக இருந்துச்சு. வரும்போது ராக்கெட் வேகத்தில் வந்தோம், போகும்போது கொஞ்சம் தள்ள வேண்டியதாயிடுச்சு. ஹைட்ரேஷனுக்கு கோகனட் வாட்டர். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் போடுங்க மக்களே. ஜேர்னல் பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்த வீடியோஸ்ல பார்ப்போம்.